இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் தமிழும் சரஸ்வதியும் ஃபுல்லாகவே வந்துட்டு கோதை அம்மாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அதை பார்க்குறதுக்கு தமிழும் அவங்க சரஸ்வதியும் அவங்க வீட்டில் எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் சந்திரகலா வந்துட்டு என்னெல்லாம் பண்ணி அவங்கள வந்து வெறுக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சமயத்தில் கோதை வந்துட்டு கண் முழிச்சு பார்க்கும்போது தமிழையும் சரஸ்வதியும் பார்த்து திரும்ப வந்து ப்ரெஷர் அதிகமாகி திரும்ப மயக்கம் போட்டு விழுந்து திரும்ப அவங்களுக்கு வந்து பிளாக் ஆயிடுச்சு, இப்போவே ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சர்ஜென்ட்லாம் வந்து அவங்க ஆப்ரேஷனுக்கு பண்ண வராங்க. ஆனால் அப்போ கூட வந்துட்டு தமிழோட பிளட்டு கொடுத்து தான் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் வீட்டில் வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம தமிழ் தான் வந்து இந்த பிளட்டை கொடுத்து உதவி பண்ணது அப்படின்றது வந்து சொல்லாமலே மறைக்கிறாங்க நம்ம சந்திரகலா. அதே மாதிரி ஃபேக்ட்ரியில் ஒரு பிரச்சனை வரும்போதும் அதே ப்ராப்ளம் வருது. தமிழ் வந்து சரி பண்ணுறாரு. ஆனால் அதையும் வந்துட்டு அவங்களே இப்போ முடிவு பண்ணி அவங்களே வந்து எல்லாம் பண்ண மாதிரியும் பாவலா பண்ணி அவங்க வந்து பேரை வாங்கிக்கிறாங்க. ஆக மொத்தம் தமிழ் பண்ணுற எல்லாத்துக்கும் கிரெடிட்ஸ் வந்து சந்திரகலாவுக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை எப்படிலாம் பிரிக்கலாம்னு நினச்சாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சாதகமாகவே அவங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த வார எபிசோட்ஸ் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.